2012 மாடல் ஃபிகோவில் இங்கே திங்காம செக் இன்ஜின் லைட் எடுத்து பாருங்கள். இது நம்ம ஸ்கேன் போட மேனுவலாகவும் ஆஃப் பண்ணலாம், ஸ்கேன் போட்டு ஆஃப் பண்ணலாங்க. மேனுவலாக ஆஃப் பண்ணி பார்ப்போம். ஆஃப் ஆச்சுன்னா ஓகே, இல்லாமல் வந்தால் ஸ்கேன் போட்டு ஆஃப் பண்ணணுங்க. பேட்டரியில் எர்த் கழட்டி விட்ருவாங்க. எர்த் கழட்டி போட்டு ஒரு ½ hour ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ½ hour ஆகிடுச்சு. பேட்டரி மட்டும் ஃபுல் டைட் பண்ணிடுவோம். ஒன்று 2 இந்த மாதிரி கீ ஆஃப் பண்ணி 3 டைம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். இக்னேஷனை ஆன் பண்ணிவிட்டு 3 டைம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணணும். ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஓகே, லைட் ஆஃப் ஆகிருக்கு. செக் இன்ஜின் லைட் ஆஃப் ஆகிடுச்சு.